ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் மைசூர் பாக். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பீட்ரூட் மைசூர் பாக் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சு 1 லிட்டர் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் தண்ணியை ஆட் பண்ணதுக்கப்புறம் 5 கிலோ சர்க்கரையை மெஷரிங் ஸ்கேலில் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், 5 கிலோ சர்க்கரையை எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கடாயில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருக்குறோம். அதில் இந்த 5 கிலோ சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து விட்டுக்கிட்டு இருக்கிற இந்த டைமில் நம்ம பீட்ரூட் மைசூர் பாக்குக்கு தேவையான பீட்ரூட்டை அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. பீட்ரூட் மைசூர் பாக் செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம 1 கிலோ பீட்ரூட்டை தோல் நீக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பீட்ரூட் மைசூர் பாக் செய்ய டோட்டலாக நம்மளுக்கு 1.5 லிட்டர் தண்ணி தேவைப்படும். நம்ம ஏற்கனவே 1 லிட்டர் தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. நம்ம அரைக்கிற இந்த பீட்ரூட்லேயே கொஞ்சம் தண்ணி வரும் உங்களுக்கு. பேலன்ஸ் நம்ம 1/2 லிட்டர் தண்ணியை இந்த பீட்ரூட்டில் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். பீட்ரூட்டை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கடாயில் தண்ணியும் சர்க்கரையும் ஆட் பண்ணி வச்சுருக்குறோம். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பீட்ரூட்டையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். இந்த டைமில் மைசூர் பாக்குக்கு தேவையான மாவை ரெடி பண்ணிடலாம் வாங்க. இந்த மைசூர் பாக் செய்கிறதுக்கு 1/300 கடலை மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவை எடுத்ததுக்கப்புறம் 50 கிராம் மைதா ஆட் பண்ணிக்கலாம். மைதாவை ஆட் பண்ணதுக்கப்புறம் 50 கிராம் பால் பவுடர் எடுத்துக்கலாம். அதையும் இந்த மாவோடு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மைசூர் பாக்குக்கு தேவையான எல்லா மாவையும் நம்ம எடுத்தாச்சு. இப்போது நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த இந்த மாவில் 2 லிட்டரு சன்ஃப்ளவர் ஆயிலை ஆட் பண்ண போகிறோம். இந்த மைசூர் பாக் செய்கிறதுக்கு நம்மளுக்கு டோட்டலாக 4 லிட்டரு சன்ஃப்ளவர் ஆயில் தேவைப்படும். ஃபஸ்ட்டு 2 லிட்டரை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம மாவை நல்லா எண்ணெயில் கரைச்சாச்சு. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலந்து வச்சுருக்குறாங்க. இந்த டைமில் ஏற்கனவே நம்ம அடுப்பில் பீட்ரூட் சர்க்கரை தண்ணி எல்லாம் கலந்து பாகு கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு கொதிக்க வச்சுருக்குறோம். இது ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவு மிக்ஸை அதில் ஆட் பண்ணிடலாம். இந்த ஜீரா ஒரு கம்பி பதத்தில் இருக்கணும். நம்ம ஆட் பண்ணியிருந்த பீட்ரூட் சர்க்கரை தண்ணி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி அந்த பீட்ரூட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி நல்ல கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாவு மிக்ஸை ஆட் பண்ணி இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த மைசூர் பாக் சீக்கிரமாக ரெடி ஆகும். இந்த மைசூர் பாக் செய்யும்போது நீங்கள் கம்பல்சரி கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது அடிப்பிடிச்சிரும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க இந்த மாதிரி நாங்கள் மாவோட குவான்டிட்டி கம்மியாக தான் போடுறோம், ஆனால் உங்களுக்கு ஸ்வீட் நிறைய வருது எப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் இதில் 4 லிட்டர் எண்ணெய் மாவு எல்லாமே உங்களுக்கு போட்டு இந்த மாதிரி வேக வைக்கும்போது அது நல்லா திரண்டு பொங்கி வரும். மாவோட குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இது கடைங்களுக்கு செய்கிற ஸ்வீட்டு. நான் உங்களுக்கு இதோட மெத்தடை இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு ஸ்மால் குவான்டிட்டியில் இதை செய்யணுன்னா நான் மெஷர்மெண்ட்டை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி அந்த மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வீட்லேயே இந்த ஸ்வீட்டை கடைகளில் உள்ள அதே டேஸ்ட்டு படி செஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் கைவிடாமல் கலந்து விடும்போது நம்ம ஏற்கனவே பேலன்ஸ் வச்சுருந்த 2 லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயிலை எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. 2 லிட்டர் எண்ணெயை ஃபுல்லாக இதில் ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணி நீங்கள் கலந்து விடணும். ஃபஸ்ட்டு 1/2 லிட்டர் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த எண்ணெய் நல்லா இந்த மாவோட மர்ஜ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த 1/2 லிட்டரை ஆட் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வரும். நீங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது டோட்டலாக உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நேச்சுரலாகவே பீட்ரூட்டில் இருக்கிற கலர் இதில் வந்திருக்கும். அதுவே உங்களுக்கு போதும்னா எக்ஸ்ட்ரா ஃபுட் கலர் நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. இதில் டோட்டலாக நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிற மெஷர்மெண்ட் படி எங்களுக்கு 9 கிலோ பீட்ரூட் மைசூர் பாக் கிடைக்கும்.
இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி. எப்போதுமே ஒரே மாதிரியான ஸ்வீட் செய்யாமல் இந்த மாதிரி ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விடும்போது இது நல்லா திரண்டு பொங்கி வரும். இந்த டைமில் நீங்கள் அதை எடுத்து கையில் உருட்டி பாருங்கள். கையில் ஒட்டாது, நல்லா உருண்டு வரும். அந்த டைமில் நீங்கள் அதை கீழே இறக்கிடலாம். இறக்குனதுக்கப்புறம் இதில் 100 கிராம் முந்திரியை இந்த மாதிரி உடச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது டோட்டலாக ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி தான் ஆட் பண்ணணும்னு இல்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி போட்டதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூளை இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காவை ஆட் பண்ணதுக்கப்புறம் 50 ml நெய்யை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யை ஆட் பண்ணும்போது இதோட வாசனையும் இதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த நெய்யை ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு பிளேட்டில் செட் பண்ணும்போதும் கட் பண்ணும்போதும் அதோட ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். பாருங்கள், நம்மளோட மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை செட் பண்ணுறதுக்கு நம்ம பிளேட்டை ரெடி பண்ணிக்கலாம். 2 பிளேட் எடுத்து அதில் எண்ணெயை இந்த மாதிரி ஊற்றி நீங்கள் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஆயிலை அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மைசூர் பாக்கை இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மைசூர் பாக் ஓரளவு சூடு இருக்கும்போதே நீங்கள் செட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். மைசூர் பாக்கை இந்த மாதிரி 2 பிளேட்லேயும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ரோலரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மைசூர் பாக் செட் ஆகிறதுக்கு 2 hours ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். 2 hours கழித்து செட் ஆனதுக்கப்புறம் இதை கட் பண்ணி நம்ம பிளேட்டில் ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான பீட்ரூட் மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபீஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஆல்.